ஒரு பவுலில் 1/2 கப் அளவுக்கு நான் உருளைக்கிழங்கு துருவி வச்சுருக்கேன். அதில் அந்த பவுல் ஃபுல்லாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது ஒரு 5 நிமிஷத்துக்கு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் நான் 1/3 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். இதை வந்துட்டு பல்ஸ் மோடில் போட்டு இந்த மாதிரி துருவிக்கலாம். இது கூடவே 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 4 பூண்டு, 3 சின்ன பீஸ் இஞ்சி, 10 கருவேப்பிலை, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு, 1/2 கப் வெங்காயம் ரஃபாக சாப் பண்ணது சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சா இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்மூத் பேஸ்ட் கிடைக்கும். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். மாற்றினதுக்கப்புறமா இப்போ இந்த உருளைக்கிழங்கு வந்துட்டு தண்ணியில் போட்டோம்ல, இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. பிழிஞ்ச உருளைக்கிழங்கு வந்துட்டு ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டிருக்கேன். அதை வந்துட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறமா ஒரு பிரெட் ஸ்லைஸ் எடுத்து ஒரு பக்கம் மட்டும் இந்த உருளைக்கிழங்கு தேங்காய் அரைச்சி மிக்சர் இருக்குல்ல, இதை சேர்த்துக்கலாம். நல்லா தின்னாக ஸ்ப்ரெட் பண்ணணும். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு சைடு மட்டும் பண்ணணும். ஒரு தோசைக்கல்லில் நான் வந்துட்டு ஃபுல்லாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. அந்த எண்ணெய் இருக்கிற பக்கம் அந்த மசாலா பக்கத்தை இப்படி கமுத்தி போட்ட மாதிரி வைக்கலாம். வச்சு நல்லா குக் பண்ணணும். அடிப்பக்கம் குக் ஆனதுக்கப்புறமா திருப்பி போட்டு குக் பண்ணணும். இதே மாதிரி 2 பக்கமும் ஃப்ளிப் பண்ணி நல்லா குக் பண்ணி 2 பக்கமும் குக் ஆனதுக்கப்புறமா இதை அடுப்புலேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதான். ரொம்பவே டேஸ்டி அண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெடி. ப்ரெட்டில் பண்ணுறதுனால இது ரொம்பவே ஈஸி. உங்களுக்கு ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளேயே ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் சாஸ் கூட சர்வ் பண்ணலாம். டீ டைம் ஸ்நாக் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.